ஃபுல் ஷார்ப்பில் இருக்குது. இந்த மாதிரி ஃபுல் ஸ்ப்ரே இது எந்த அளவுக்குனாலும் நாசலை நீங்கள் வேரியன்ட் பண்ணிக்கலாம். அதாவது 0 டிகிரி டு 360 டிகிரியில் இந்த நாசல் வேரியன்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஃபுல்லாக ஷார்ப்பாக வச்சிங்கன்னா அந்த வீல் மார்க்கெட்டுக்குள்ளே அடிக்கிறதுக்கு, டயருக்குள்ளே அடிக்கிறதுக்கு. வண்டி பல ஆகிடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிரைவிங் தமிழா. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா சேலம் வந்திருக்கோம். சேலமில் சொர்ணபுரி, அதாவது நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த பிளேஸ் இருக்குது. என்ன பிளேஸ் வந்திருக்கோம் அப்படின்னா ஸ்வாட் அசோசியேட்ஸ் அப்படின்னு. ஸோ கார் வாஷ், அதுக்கப்புறமா வாட்டர் ஹீட்டர், அப்புறமா வேக்கம் கிளீனர், ஸோ நிறைய பர்பஸில் உள்ள எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த அசசரிஸ்லாம் என்னென்ன ப்ரைஸஸில் இருக்குது, ஆன்லைன் டெலிவரிலாம் எப்படி பண்ணி தராங்க, ஸோ எந்தெந்த ரேஞ்சில் இருக்குது, அதுவும் இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறமா மேப்பு எல்லாமே வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. வாங்க. ஓகே சார், இப்போ நம்ம சேலம் உள்ள ஸ்வாட் அசோசியேட்ஸ் வந்திருக்கோம். இப்போ இங்கே என்னென்னலாம் பார்ட்ஸ் இருக்குது, இங்கே என்னெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் சார். கண்டிப்பாக சார். நம்ம வந்து 27 வருஷமாக நம்ம கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாட் அசோசியேட்ஸுங்க. ஸ்வாட் அசோசியேட்ஸ் கம்பெனி ஈரோடு சில 2 இடத்துல இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, கொடுத்துட்ருக்கோம் 27 வருஷமாங்க. 8-9 வருஷமாக யூரோஃபைன் நேமில் ஹை ப்ரெஷர் வாஷரும், கார் வாஷ் பண்ணுறதுல சர்வீஸ் அண்ட் ரன் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட மிஷின் இருக்குது. 3 ஃபேஸ் மோட்டர் கூட பண்ணி தரோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேக்கம் கிளீனர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் கம்ப்ரஷர் இருக்குது. இது எல்லாமே நம்ம 4 ஓனாக பண்ணி கொடுத்துட்ருங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பெருந்தூர் ரோடு பழையப்பாளையத்தில் இருக்குங்க. பெருந்தூர் ரோடு கலெக்டர் ஆஃபீஸ் தாண்டி பழையப்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா ரைட் சைடில் க்ரீன் கலர் ஷெட் போட்டிருக்கோம். ஸ்வாட் அசோசியேட்ஸ் அங்கே இருக்குது. சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொர்ணபுரியிலிங்க, புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் சொர்ணபுரி இருக்குங்க. சொர்ணபுரியில் இது விநாயகர் கோவில் ஸ்ட்ரீட், விநாயகர் கோவில் பக்கத்துலேயே இருக்குங்க. இப்போ வந்துட்டு கார் வாஷ் ஒரு மல்டி வாஷர்ஸ்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க சார். அதுக்கப்புறம் வேறு என்னென்ன மாடல்லாம் இருக்குது அப்படின்னு சார்கிட்ட கேட்டுருவோம் சார். அடுத்து என்ன மாடல் சார் இருக்குது? அதாவது இது பேசிக் மாடல் காப்பரில் 8500 எம்ஆர்பி, 1700 லெஸ் பண்ணி 6780 கொடுக்குறோங்க. இது வந்து 1 ஹவர் 1 ஹவர் 1.5 வரைக்கும் ரன் பண்ணுற மாதிரிங்க. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இது 9000 ரூபா வருங்க. இது வந்து 2.5 HP வருங்க. இது 2.5 HP வரும். இது வந்து 135 பார், இது 160 பார் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் கூட ரன் பண்ணலாம். வீட்லேயே ஒரு 4-5 கார் வச்சுருக்காங்க, ஒரு ட்ராவல்ஸ் வச்சு ரன் பண்ணுறீங்களா இருக்காங்க, ஒரு 4-5 காருக்குள்ள கழுவுற மாதிரி, இல்லைன்னா ஒரு 2-3 டிராக்டர் இருக்கலாம், 2-3 ஜேசிபி யூஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு டிராக்டர் ஒரு ஜேசிபினா அதில் யூஸ் பண்ணிக்கலாங்க. 2-3 டிராக்டர் 2-3 ஜேசிபிலாங்களா ஒரு மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ஆகுங்க. அப்படிங்கிற உங்களுக்கு இந்த 9000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுக்கும் சேம் அந்த 7 மீட்டர் ஓஸ் வந்துடும். இன்லெட் ஓஸ், அவுட்லெட் ஓஸ் எல்லாமே வந்துருங்க. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இது 9500ங்க. இது நான் சொல்கிறது எல்லாமே டீலர் ப்ரைஸுங்க. இது வந்து 11 டீலர் ரேட்டு 9 ரூபாய் கொடுக்குறோம். இது வந்து 12,000 ரூபாய் வருங்க. டீலர் ரேட்டு 9500 ரூபாய் கொடுக்குறோம். சேம் அதே தான், இது சேம் தான். கொஞ்சம் வைண்டிங் ஹெவி வரும். இது 9500ங்க. இப்போ இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது ஒரு மெக்கானிக் ஷாப் மாதிரி வச்சுருக்காங்க, ஒரு பர்மனெண்ட்டாக வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் 2.5 HP வருங்க. ஆமாம், இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா உங்களுக்கு இதில் 10 மீட்டர் ஓஸ் வந்துருங்க. இது வந்து உங்களுக்கு ஓப்பன் டைப்பில் வந்துடும். உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு இந்த பாடி வந்து ஹீட் ஆகாமல் கவர் பண்ணுறது வந்து சீக்கிரம் கூலிங் ஆகும் அப்படிங்கிறக்கோசம் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது சேம் 160-170 வரைக்கும் ப்ரெஷர் கிடைக்குங்க. இது 10,000 ரூபாய் வருங்க. 13,000 டீலர் ரேட்டு 10 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குறைக்கிற கூட்டுற ஆப்ஷனோட வேணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சில பேர் கேட்குறாங்க. எதுக்குன்னா அந்த குதிரை மாட்டு பண்ண அந்த மாடுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம தெரியாமல் கூட, அதாவது இந்த கன்னோட நாசல்லையே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணக்குள்ள ப்ரெஷரை குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். ஃபுல் ஷார்ப் வைக்கலாம், ஃபுல் ஸ்ப்ரே வச்சுக்கலாங்க. அப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ மிஷின்லேயே குறைக்கணும் அப்படின்னா இதில் குறைச்சிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 13,000 டீலர் இது 10,500 கொடுக்குறோம். இதில் வந்து மிஷினில் ப்ரெஷரை குறைச்சி கூட்டிக்கலாம். இதுக்கு 8 மீட்டர் வந்துடும். சேம் அதே மாதிரி 160-170 பார் வரைக்கும் இது ப்ரெஷர் கிடைக்கும். இதுக்கு அடுத்த மாடல்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இது 10,500ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர், ஜேசிபி, இந்த இட்டாச்சி, ஒரு டெம்போ டிராவல்ஸு, இந்த மாதிரி ஓரளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மாடலுக்கு இந்த மாதிரி பிளைன் கன்னு லென்த் மட்டும் லென்த் ராடு வந்துடும். இதுக்கும் ஃபோம் கேன் வந்துடும். பட் இந்த மாடல் வந்து உங்களுக்கு கன்னே இது பெரிய கன் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய கன்னோட வந்துடும். இது வந்து 13,000 டீலர் சேம். இது 10,500 கொடுக்குறோம். இது 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது சேம் 170 பார் ப்ரெஷர் வருங்க. இதுக்கு வந்து அட்ஜஸ்டபிள் ஃபோம் கேன் கொடுக்குறோம். அட்ஜஸ்டபிள் ஃபோம்னா ஃபோமோட ஆப்ஷன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி கொடுக்குறோம். இதுக்கெல்லாம் அந்த பக்கெட் எப்படி சார் அது குவான்டிட்டி? அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 6-7 லிட்டர் அவுட்புட் போகுங்க. ஒரு நிமிஷத்துக்கு கண் அழுத்தி பிடிக்கல அவுட்புட் ஆகிறது வந்து ஒரு 6-7 நிமிஷங்க.
அதாவது நம்ம ஒரு டூலர் கழுவுனா ஒரு பக்கெட்டில் கழுவிடலாங்க. கார்னா 2-2.5 பக்கெட்டு. அது வண்டியோட சைஸை பொறுத்து ஒரு சில பேர் நம்ம வேணுங்கிறத அடிச்சு பிடிச்சிட்டு அழுத்தி பிடிச்சிட்டு ஒரு நிமிஷம். அதாவது ஒரு டூலர்னா ஒரு பக்கெட்டுங்க, கார்னா 2-2.5 பக்கெட்டில் கழுவிக்கலாம். அது வண்டியோட சைஸை பொறுத்து கொஞ்சம் ஒரு 1/2 பக்கெட் 1 பக்கெட் கூடும் வரையுங்க. அதாவது தண்ணி மற்ற மிஷினோட கம்பேர் பண்ணி இப்போ நார்மல் மோட்டரே இருக்குன்னா கூட ஒரு நிமிஷத்துக்கு 20 லிட்டர் 20 லிட்டர் அவுட்புட் கொடுக்கும். சரிங்களா? நிறைய ஏர் கம்ப்ரஷன் மெத்தடே பார்த்தீங்கன்னா தண்ணி அவுட்புட் செலவு அதிகமாகும். ஆனால் இது வந்து தண்ணி அவுட்புட் செலவு கம்மி. இன்னொரு விஷயம், கன் அழுத்தி பிடிக்கல தான் மிஷின் ஓடுதுங்க. அப்படிங்களா? பவர் சேவிங் ஆகிடுது. கன்னு வாட்டர் வேஸ்டேஜும் ஆகாது, பவர் சேவிங் உங்களுக்கு ஆகுது, சேவ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். கரண்ட் பில்லும் கம்மியாக தான் ஆகும், தண்ணி செலவும் கம்மியாக தான் ஆகும். இப்போ நார்மலாக இப்போ ஒரு 2 வீலர் ஒரு கார் வச்சுருக்காங்கன்னா இவங்களுக்கு இந்த பேசிக் செட் ஆகும் சார். அதாவது தாராளமாக ஒரு கார்னாலும் சரி 2 கார்னாலும் சரி தாராளமாக அது போதுங்க. இல்லை ஒரு சில பேர் 10 கார் கூட வச்சிருக்கலாங்க. ஒரு நாளைக்கு 1-2 கார் தான் கழுவுருவாங்க. அப்படிங்குள்ள அந்த 6800 போதுமானதுங்க. கொஞ்சம் ஏன்னா இப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீக்லி ஒன்ஸ் ஒரு வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இல்லை மாதம் ஒரு மாதத்துக்கு ஒரு அந்த மாதிரி இடத்துல ஒட்டுக்கா 4-5 வண்டி கழுவுங்க அப்படிங்கிறது இந்த மாதிரி மாடல் நம்ம கொடுக்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வீடு டூலர் இல்லாமல் இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ சோலார் பேனல் இந்த கோழி பண்ண மாட்டு பண்ண வச்சுருக்கா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அடிக்கனாலும் 3 மணி நேரம் தாராளமாக அதில் மிஷினில் யூஸ் பண்ணிக்கலாங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு 10 மீட்டர் அவுட்புட் வந்துடும். இது 2.5 HP பவருங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கன்று வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய கன்று வருங்க. இதில் இந்த மாதிரி கன் வந்து இதில் 2 நாசல் வருங்க. அதாவதுங்க இந்த கன்னுக்கு முன்னாடி நாசல் போகிறோம் இல்லைங்களா, இது வந்து பிளைன், அதாவது பிளைன் நாசல் இதுக்கு பேர். இது வந்து இதில் நாசலில் நீங்கள் ஸ்ப்ரே ஷார்ப் வைக்கிறது இதில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஷார்ப்பாக வைக்கிறது, ஸ்ப்ரே வைக்கிறது எல்லாமே நீங்கள் எந்த அளவுக்கு 0 டிகிரி to 360 டிகிரி இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த நாசல் இல்லாமல் இன்னொரு நாசல் ஒன்று கொடுக்குறோம். இந்த ரொட்டேஷன் நாசல் ஒன்று கொடுக்குறோங்க. இதில் என்னன்னா உங்களுக்கு இந்த வண்டிக்கு கீழே இல்லை ஒரு சில டெம்போ டிராவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி ஹைட் அதிகமாக இருக்குங்க. நம்ம ஒரு ஸ்டூல் வச்சு நம்ம அடிக்கிறோம் இல்லைங்க, அந்த இடத்துக்குலாம் இந்த மாதிரி ஒரு 10 அடி இது கவர் பண்ணிக்கலாங்க. அப்படிங்களா? வண்டிக்கு மேலாம் வளைச்சடிச்சிக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ரொட்டேஷன் ஆசல் நம்ம கொடுக்குறோம். எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வேரியன்ட் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ஃபோம் கேன் உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு வச்சுங்களேன். ஆமாம், எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் எந்த அளவுக்கு ஷார்ப் ஸ்ப்ரே இருக்குன்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ஃபோம் வரும். இது 2-3 ஹவர்ஸ் ரன் பண்ணிக்கலாங்க. ஆமாம், ட்ராவல்ஸ் வச்சுருக்கோங்க, டெம்போ ட்ராவல்ஸ் 407 இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 3 வண்டி 4 வண்டி கூட கழுவலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுக்கு அடுத்த மாடல்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி சர்வீஸ் சென்டர் ரன் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மினி சர்வீஸ் சென்டர் ரன் பண்ணுறதுங்க. இது வந்து 2.25 HP மோட்டர் வரைக்கும் வருங்க, பவர் எடுக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்வு கூட ஸ்டீலில் வரும், பிளாஸ்டிக்கில் வரும் உள்ள வால்வுலாம். ஆமாங்க, இது பேசிக் மாடலில் ஒரு மாடலுக்கு ஒரு மாதிரி வருங்க. ஏன்னா 40-40 பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹெட்டும் பிராஸில் வரும், உள்ள வால்வும் பிராஸில் வரும். இது வந்து ஸ்டீலில் வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் 170 பார் ப்ரெஷர் வரும், 10 மீட்டர் அவுட்புட் ஹோஸ் வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி ரெகுலர் கன்னு நாசலும் வந்துருங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கியூசின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த அளவுக்கு ப்ரெஷரை குறைக்கிற கூட்டுற ஆப்ஷனை வந்து தனித்தனியாகவே இதில் போட்டுக்கலாம். இந்த நாசில் கழட்டிட்டுங்க. இது எதுக்குன்னா 40,000-47,000 மிஷினில் தான் இந்த ஸ்பெஷல் வருங்க. இந்த மாதிரி 40,000-47,000 தான் இந்த மாதிரி. அதாவது ப்ரெஷர் நீங்கள் அதாவது ஸ்ப்ரே வச்சா கூட ஃபுல்லாக ஸ்ப்ரே வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷராகவே வருங்க. அந்தளவுக்கு இதில் ஆப்ஷன் இருக்குது. ஒரு மாட்டு பண்ண வச்சுருக்காங்க, ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழுவுறாங்க, ரேடியேட்டர் வாஷ் பண்ணுறாங்க, பிரிண்டிங் மிஷின் பேனில் வாஷ் பண்ணுறாங்க, தாராளமாக 3 மணி நேரம் 4 மணி நேரம் ரன் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்ப்ரே வைக்கிறோம், எந்த அளவுக்கு ஸ்பார்க் வைக்கிறத தனித்தனியாகவே நம்ம போட்டு வைக்கலாங்க. இது தனித்தனியாக கழட்டி போய்க்கலாம். அப்படிங்களா உங்களுக்கு வைடு, அதாவது அகலமாக போக்கல கூட ப்ரெஷர் கிடைக்குங்க. அது அந்த மாதிரி இதில் ஆப்ஷன் இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வகை நாசலில் கொடுத்துட்றோம். ரெகுலர் நாசலும் வந்துடும். ரெகுலர் நாசலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி கியூசி நாசலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,800 ஃபோம் கேன் உங்களுக்கு வந்துருங்க. அப்படிங்களா உங்களுக்கு என்னென்னா இந்த ஃபோமோட ஆப்ஷன் என்ன, உங்களுக்கு ப்ரெஷர் குறைக்கிற கூட்டுறதுக்கு நல்லா ஃபோம் நல்லா லிக்விட் திக்காக அடிக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு இந்த மிஷினுக்கு இந்த மாதிரி ஃபோம் கேன் வந்துடும். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 16,500ங்க. டீலர் ரேட்டு 14 ரூபாய் கூட 13,980ங்க. சரிங்களா? இது வந்து 2.5 HP மோட்டரோட வரும். வைண்டிங் உங்களுக்கு ஹெவி வரும்னு வச்சுக்கோங்க. தூக்கி போகிறீங்களா உங்களுக்கு? ஆமாம், வைண்டிங் ஹெவியாக இருக்கும். அப்படிங்களா? மோட்டர் ரன் பண்ணுற டைமிங் அதிகமாக ரன் பண்ணலாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 14-15 கிலோ வருங்க டோட்டல் பாக்ஸோட சேர்த்துனீங்கன்னா. இதுக்கு உங்களுக்கு 6 மீட்டர் 5 மீட்டர் பவர் கடை வந்துடும். இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ராலி மாடல் வருங்க. சேம் இது 2.25 HP மோட்டரோட வரும். பாருங்களா, நீங்கள் அப்படியே கட் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக பண்ணிக்கோங்க சார். சேம் இது அந்த மாடல் 14 ரூபாய்க்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இது 16,500ங்க. இது வந்து சரி
அந்த 14 ரூபா மாடலுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாடல் ட்ராலி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இது 2.25 HP மோட்டருங்க. 160 170 பார் வரைக்கும் ப்ரெஷர் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வைண்டிங் ஹெவி இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே வேணாலும் நீங்கள் தூக்கி வச்சுக்கலாங்க. அதே சமயம் இல்லை இப்போ ஒரு சில லாரி பஸ்லாம் கழுவுறோம், நம்ம கொஞ்சம் அகலமான அதாவது வீடுலாம் கழுவுறோம், பெருசாக நம்ம எங்கே தூக்கி வச்சுக்கணும் தூக்கி வச்சுக்கலாங்க. நவுத்தி மாதிரி இழுத்துட்டு போய்க்கலாம். இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மற்ற எல்லா மாடலோட இதில் ஸ்பெஷல் என்னென்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெகுலர் நாசில் வருது இல்லைங்களா, இந்த மாதிரி பெரிய கன்று தான் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய கன்று உங்களுக்கு வேண்டாம், எனக்கு ஷார்ட் கன்று வேணாலும் ஷார்ட் கன்று வாங்கிக்கலாங்க. இப்போ இந்த மாடலுக்கு சரி அந்த மாடலுக்கு சரி இந்த மாதிரி ஷார்ட் கன்று வேணால் இந்த மாதிரி ஷார்ட் கன்னாக வாங்கிக்கலாம். இந்த எக்ஸ்டென்ஷன் ராட் இல்லாமல் கன்று நாசல் மட்டும் போடுற மாதிரி போட்டுக்கலாம். அது 900 ரூபா வருங்க. வேணாலும் வாங்கிக்கலாம். பட் இது உங்களுக்கு இதில் ப்ரெஷர் நல்லா கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாசில் என்ன ஒரு உங்களுக்கு அட்வான்டேஜ்னா உங்களுக்கு இந்த ரெகுலர் இந்த நாசிலேயே ஒரு நிமிஷங்க நீங்கள் அதை அப்படியே கட் பண்ணி அதோட அன்பாக்சிங் சொல்லுங்கள் சார். அன்பாக்சிங் பண்ணிடலாங்க. சொல்லுங்கள். இப்போ அன்பாக்சிங் பார்த்தலாம் சார். அதாவதுங்க இது வந்து காப்பர் மோட்டரில் ஸ்டார்டிங் மாடலுங்க. இது வந்து 2.5 HP பவரோட வரும். 2.5 HP மோட்டரோட வரும். மோட்டாரும் இன்ஜின் ரெண்டு சேர்ந்து உங்களுக்கு ப்ரெஷராக தண்ணி கம்மியாக அழுத்து அதிக ப்ரெஷர் அடிக்கும். இது வந்து 8500 எம்ஆர்பிங்க. 1700 லெஸ் பண்ணி 6750 ரூபாங்க. இது வந்து 1 hour கண்டினியூ ரன் பண்ணலாம். 1 hourல பார்த்தீங்கன்னா 2 கார் 3-4 டூலர் வரைக்கும் தாராளமாக வாஷ் பண்ணலாம். வீடு கழுவலாம், ஃப்ளோர் கழுவலாம், மொட்டை மாடி கழுவலாம். அதாவது நம்ம ஒரு பக்கெட்டில் டூலர் கழுவிக்கலாம், 2-2.5 பக்கெட்டில் கார் கழுவிக்கலாங்க. அதாவது வண்டியோட தேவை பொறுத்தாங்க. இப்போ ஃப்ளோர் கழுவலாம், மாடு வச்சுக்கலாங்க, மாட்டு பண்ணைகள் வருது, கோழி பண்ணை வச்சிருது, இண்டஸ்ட்ரியல் பர்பஸ், ரேடியேட்டர் வாஷ் பண்ணுறீங்க, பிரிண்டிங் மிஷின் பேனல், சோலார் பேனல், இந்த மாதிரி வாட்டர் வாஷ் பண்ணுற அத்தனை ஒர்க்கும் இதில் பண்ணலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது காப்பர் மோட்டர். இதுக்கு அடுத்த மாடல் எல்லாமே இருக்குது. நான் நெக்ஸ்ட் அடுத்து சொல்ல போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் என்ன இருக்குன்னு நம்ம அன்பாக்சிங் பார்த்துடலாங்க. மல்டி பர்பஸாக இருக்குது. அதாவது ஹை ப்ரெஷர்னா ஒன்லி டூலர் கார் மட்டும் கிடையாது சார். நம்ம ஒரு ஹோட்டல் வச்சுருக்கலாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லா வகையான பர்பஸுங்க. வாட்டர் வாஷ் பண்ணுற அத்தனையுமே இதில் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது மாடல் நேம் வந்து EF-SXங்க. ஆமாங்க சார். இது வந்து இன்லெட் ஓஸுங்க. இப்போ இந்த மாதிரி காப்பர் வைண்டிங்கிறதுனால உங்களுக்கு லைஃப் நல்லா கிடைக்கும் சார். அதே மாதிரி ப்ரெஷரும் நல்லா இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அலுமினியம் வைண்டிங் பண்ணிடுறாங்க. அதாவது இம்போர்ட்டட் இருந்தால் நிறைய வாங்கி விற்கிறாங்க. இம்போர்ட்டட்ல பூரா அலுமினியம் மோட்டர் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக இருக்கும், ஆனால் குவாலிட்டி இருக்காதுங்க. சீக்கிரம் காயில் போகிறது, இன்ஜினில் பிஸ்டன் குவாலிட்டிலாம் எதுவுமே இருக்காது. இது எல்லாமே நல்லா இருக்கும். இது வந்து 7 மீட்டர் ஓஸ் வந்து 24 அடி ஓஸுங்க. ஹைட்ராலிக் ஓஸ், அவுட்புட் ஓஸ் இது 7 மீட்டர். ஆமாங்க. இது வந்து ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்கு ஃபோம் கேன் கொடுத்துருவோம். வீட்லேயே நம்ம ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்கு ஃபோம் கேன் வந்துடும். இதில் ஃபோம் வாஷ் பண்ணக்குள்ள ஃபோட்டோ அடிச்சுக்கலாம், வேணான்னா கழட்டி வச்சுக்கலாங்க. கன்று வந்துருங்க. இது கன்னை இந்த கன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்னை அழுத்தி பிடிச்சா ஒர்க்காக கன்னை விட்டு ஆஃப் ஆகிடுங்க. சரிங்களா? அதனால் அந்த மாதிரி கன்னை நம்ம எல்லாம் கொடுத்துருவோம். இந்த கன்று கூடவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன் லென்த் பண்ணுறதுக்கு லென்த் ராட் கொடுத்துட்றாங்க. இந்த கன்று லென்த் ராடு எதுக்குன்னா இந்த மாதிரி கன்னை வந்து நாசில் கழட்டிட்டு நீங்கள் லென்த் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த வண்டிக்குள்ளலாம் விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து லென்த்தாக கிடைக்கும். கிட்ட போய் அடிக்கணும் அவசியம் கிடையாதுங்க. இதெல்லாம் ஸ்பெஷலாக நம்மளே பண்ணி கொடுக்குறதுங்க. இது வேணும்னா இந்த நாசில் கழட்டிட்டு கன்று லென்த் பண்ணி போட்டுக்கலாம். வேணா நீங்கள் இந்த மாதிரி ஷார்ட் கன்னாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏசி டெக்னீஷியன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் கன்று தான் தேவைப்படுவாங்க. உள்ளே விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வேணா அந்த மாதிரி லென்த் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு மிஷின் வந்துடும் 2.5 HP பவருங்க. நார்மல் இது 2 பின் பிளக் தாங்க. இன்லெட் வாஷர் இன்லெட் கனெக்ட் பண்ணுற கனெக்டர்ஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் போகிறதா பக்கெட்டில் போட்டுக்கலாங்க. பைப் இருந்தால் நேரடியாக டேப்லேயே சொல்லிக்கலாம். டேப் இல்லாதீங்க பக்கெட் பேரில் போட்டுக்கலாம். அதுக்கு அந்த மாதிரி ஃபில்டர்லாம் வந்துடும். இதுதான் இதில் இருக்கிற மிஷினோட இன்லெட் அவுட்லெட்ஸ். எல்லா மிஷினுக்குமே இந்த மாதிரி கனெக்டர்ஸ் வந்துருங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் ஓஸ் லென்த்து ஒவ்வொரு மாடலுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட குறைங்க. மற்றபடி எல்லாமே அதுக்கு ஃபிட்டிங் அதுக்கு உண்டான எல்லா ஃபிட்டிங் ஸ்பேர்ஸ் எல்லாமே கொடுத்துருவோங்க. இந்த மாதிரி 1 வருஷம் கேரண்டி கார்டும் வந்துடும். இப்போ டெலிவரிலாம் எப்படி சார்? இப்போ வெளியூரில் இருக்காங்க, ஸோ இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறீங்களா? ஆமாங்க. அதாவது நம்ம நேரடியாக சேலமோ ஈரோடோ வரவங்க இங்கேயே டெமோ பார்த்து எடுத்துக்கலாங்க. வர முடியாதவங்க கம்பெனி அக்கௌண்ட்டில் பேமெண்ட் பண்ணாங்கன்னா கொரியர் அனுப்பி கொடுத்துருவோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே 1 நாளில் போயிடும். அதர் ஸ்டேட்னா ஒரு 2லேருந்து 3 நாள். சவுத் இந்தியா ஃபுல்லாக 3 நாளில் போயிடும். நார்த் இந்தியா ஒரு 5 நாளைக்குள்ளே போயிடுங்க. அதாவது சவுத் இந்தியா ஃபுல்லாக வந்து கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணுறோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா 5-6 ஸ்டேட் நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறோம். தமிழ்நாடு மட்டும் சார்ஜஸ். அதாவது சவுத் இந்தியா தவிர நார்த் இந்தியானா எக்ஸ்ட்ரா அந்த கொரியர் சார்ஜ் மட்டும் வருங்க. அவ்வளோதான் விஷயம் சார். வேற ஒன்றும் இல்லை. இது கனெக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு கனெக்டர்ஸ் வந்துருங்க. இந்த கனெக்டர்ஸ் என்ன பண்ணால் ஒயிட் கலரில் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம என்ன பண்ணுங்கன்னா இது ஃபஸ்ட்டு இந்த இன்லெட்டில் கனெக்ட் பண்ணிக்கோங்க.
ஹேண்ட் டைட் தான், ஃபுல் டைட் வச்சுக்கலாங்க. ரிஞ்ச் ஸ்பேனர் வைக்கணும் அவசியம் கிடையாதுங்க. இது ஃபஸ்ட்டு ஃபுல் டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இன்லெட் ஓஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, இது வந்து 1.5 மீட்டர் கொடுத்துருக்கோம். இது சாம்பிள் தான், ஒரு இது வந்து நார்மல் கார்டன் ஓஸ் தாங்க, அரேஞ்ச் ஓஸ். இதே நீங்கள் டேப்பில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு 10-20 மீட்டர் கூட போட்டுக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லைங்க. பக்கெட் பேரில் போடக்குள்ள நியர்பை இது போதுமானது. இது வந்து சக் பண்ணுற பவர் வந்து 5 மீட்டர் வரைக்கும் சக் பண்ணிக்கும். மேக்ஸிமம் 4 to 5 மீட்டர் வரைக்கும் சக் பண்ணிக்கும். இந்த கருப்பு கலர் ஒரு மூடி கொடுத்து இந்த மாதிரி கனெக்டர் போய் HP கனெக்டரும் போயிருங்க, கேஸ் சிலிண்டர் லாக் மாதிரி தான். இந்த கருப்பு கலர் மூடி மாதிரி இல்லைங்களா, இதை கழட்டிட்டு உள்ளே விட்டுங்க, சும்மா சொருவிக்கோங்க. சொருவி இந்த மாதிரி டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வச்சு அழுத்துனீங்கன்னா லாக் ஆகும். அதாவது மிஷினை பிடிச்சிக்கிட்டு டிக் சவுண்ட் வருது இல்லைங்களா, அது மாதிரி டிக் சவுண்ட் வந்தால் தான் கரெக்டாக கனெக்ட் ஆகிடுச்சு. ஏன்னா இது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை லூஸாக ஃபிட் பண்ணிவிடுவாங்க. ஏர் உள்ளே போச்சுன்னா ப்ரெஷர் எடுக்காது, மிஷின் ஒர்க் ஆகாது. அதனால் வச்சு அழுத்துங்க, ஃபுல்லாக லாக் ஆகிடும். எது கட் ஆகாது, உடையாது, ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை. இது மாதிரி பைப் இருந்துச்சுன்னா பைப்பில் சொல்கிறதுக்கு இந்த மாதிரி யூனியன் கொடுத்துட்றாங்க. சரி, நேரடியாக பைப்லேயே சொருவிக்கலாம். பைப்பு நம்மகிட்ட இல்லைங்க, பக்கெட்டில் இது பக்கெட்டு பேரல் ட்ரம்மு தொட்டியில் தான் போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வந்துடும். இந்த மாதிரி ஃபில்டர் வந்துடும். இதுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். உங்களுக்கு உள்ளே கூட ஒரு சின்னதாக ஒரு கல் வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா உள்ள டைட் கொஞ்சம் வெயிட் கிடைக்கும். இந்த மாதிரி டைட் பண்ணிக்கலாங்க. கழட்டிட்டு பக்கெட்டுக்குள்ள போட்டு அப்படியே நின்றுக்கும். சரிங்களா. இது வந்து இன்லெட்டுங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவுட்லெட்டுங்க. அவுட்லெட் பாருங்கன்னா இந்த மாதிரி 7 மீட்டர் 24 அடி ஓஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, 7 மீட்டர் வரும், 24 அடி வந்துடும். இது என்னென்னா ஒரு பக்கம் மிஷினோட மேல் பகுதியில் ஜாயின் பண்ணுறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு அடிஷ்னல் லப்பர் கொடுத்துருக்கோம். இது இதுக்குன்னா வளைக்குள்ளே கட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதை வெளியே இழுத்து விட்டு இந்த மாதிரி இந்த லாக்கை உள்ள சரி விட்டு சும்மா ஹேண்ட் டைட் தாங்க. ஓகே சார், டைட் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த லப்பர் மேலே ஏற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு வளைக்குள்ளே கட் ஆகாமல் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிஷினோட அந்த கன்னோட அடிப்பகுதிங்க, இதுவும் அதே மாதிரி தாங்க. எடுத்துடுறோம், வளைக்குள்ள கட்டாக இருக்கும். இந்த கன்னு நாசல் இதில் தான் நம்ம கன் இந்த அதாவது இன்லெட் அவுட்லெட் கனெக்ட் பண்ணிட்டுங்க. கன் அழுத்தி பிடிச்சிக்குள்ள நீங்கள் ஒர்க் ஆகும், கன்னை விட்டு ஆஃப் ஆகிடும். நீங்கள் ஒவ்வொரு டைம் மோட்டரை போய் ஆஃப் பண்ண அவசியம் கிடையாது. இந்த கன்னை லென்த் பண்ணுறது லென்த் ராட் கொடுத்துருக்கோம். இது எப்படி ஃபிட் பண்ணுறதுனா இந்த கனெக்டர் பாருங்க, இந்த அந்த நாசல் இருக்கு இல்லைங்களா, நாசல் இந்த செட்டோட பிடிச்சி கழட்டுங்க. கழட்டிட்டு இந்த மாதிரி லென்த் ராட் போட்டு கேப்பில் அடிக்கிறது இல்லைங்க. இந்த வண்டிக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கிட்ட போக வேண்டியது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மேலே தெரிக்காமல் இருக்கணும், அடிக்குள்ளே உங்களுக்கு மேலே படாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம எக்ஸ்டென்ஷன் ராடு போட்டுக்கிறது டைப்பு. இன்னொரு இந்த ஃபோம் கேன் கொடுத்துறோம் இல்லைங்களா, இந்த ஃபோம் கேனுக்குள்ளே ஒரு கவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஓரிங் ஒன்று கொடுப்போங்க. இந்த ஓரிங் கொடுக்குறோம். இந்த ஓரிங் என்ன பண்ண நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா இது இந்த ஃபோம் கேனில் போட்டுருவாங்க, சீட்டிங் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் என்ன பண்ணால் இந்த மாதிரி கன்னோட நாசு கேப் இருக்குது இல்லைங்களா, இதில் எடுத்து போட்டுக்கோங்க. சரிங்களா. போட்டுக்கிட்டு இன்னொரு விஷயம், இந்த ஃபோம் கேனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோம் லிக்விடுன்னு கடையில் இருக்குது, கார் ஷாம்பும் இருக்குது. அப்படின்னா 1 ரூபா ஷாம்போட ஒரு 3-4 ஷாம்பு ஊற்றிக்கிட்டு ஒரு 3/4 கேன் அளவுக்கு தண்ணி கலந்துக்கோங்க. சரிங்களா. உள்ளே ஃபுல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபோம் கேன் மூடி போட்டு டைட் பண்ணிவிட்டு இந்த இது கன்னோட நாசல் இருக்கு இல்லைங்களா, இதில் பாருங்கள் வச்சு உள்ளே அழுத்துனீங்கன்னா லாக் ஆகிடும். சரிங்களா. உள்ளே அழுத்தணும், அதாவது இது மேலே தூக்கி வெளியே இழுத்துனா வந்துருங்க. ஒரு சில பேர் லூஸாக ஃபிட் பண்ணிட்டேன்னா டைட் ஆகாதுங்க. அதனால் இந்த பண்ண உள்ளே வச்சு அழுத்துங்க, ஒன்றும் உடையாது, கட் ஆகாது. அழுத்தி விட்டு இந்த மேல் லாக் கொடுத்துருக்கோங்க, இது உள்ளே அழுத்தி விட்டுருங்க, வெளியில் இழுத்தாலும் வராதுங்க. நம்ம இன்லெட் கனெக்ட் பண்ணிட்டோம். நம்ம கனெக்ட் பண்ணிட்டு இந்த பாருங்க 7 மீட்டர் 24 அடி ஓஸ் வந்துடும். இந்த மாதிரி கன்னை அழுத்தி பிடிச்சிங்கன்னா நீங்கள் ஒர்க் ஆகும். கன்னை விட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 25 டிகிரி ப்ரெஷர் போகும். இது இன்னொரு விஷயம்னா 0 டிகிரி டு 360 வரைக்கும் இந்த நாசில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கதா ஃபுல் ஷார்ப்பில் இருக்குது. இந்த மாதிரி ஃபுல் ஸ்ப்ரே இது எந்த அளவுக்கு வேணாலும் நாசில் நீங்கள் வேரியன்ட் பண்ணிக்கலாம். அதாவது 0 டிகிரி டு 360 வரைக்கும் இந்த நாசில் வேரியன்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஃபுல்லாக ஷார்ப்பாக வச்சிங்கன்னா அந்த வீல் மார்க்கெட்டுக்குள்ளே அடிக்கிறதுக்கு, டயருக்குள்ளே அடிக்கிறதுக்கு, நீங்கள் பாடிக்கு ஒரு மாதிரி, மிரருக்கு ஒரு மாதிரி, செடி மருந்து வீட்டில் செடி கார்டன் இருக்குன்னா செடிக்கு மருந்து அடிக்கணும் கூட மருந்து அடிச்சுக்கலாங்க. நீங்கள் நாசிலையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு ஷார்ப் வேணும், எந்த அளவுக்கு ஸ்ப்ரே வேணுங்கிறது நீங்கள் நாசிலையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண சொல்கிறேன்னா ஒரு டூலரில் ஒரு டூலர் கழுவுனா ஒரு 5 நிமிஷங்க. ஒரு பக்கெட்டில் கழுவிடலாம். கார்னால் 2 பக்கெட் மேக்ஸிமம் 2.5 பக்கெட்டில் கழுவிடலாம். ஃபஸ்ட்டு என்னன்னா வாட்டரில் நனைச்சி விட்ருங்க. நனைச்சி விட்டு ஃபோமை அடிச்சு விட்டு ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு மறுபடியும் வாட்டர் வாஷ் பண்ணினா வண்டி உங்களுக்கு பல ஆகிடுங்க. ஃபஸ்ட்டு மேலேருந்து அடிச்சு விட்ருங்க. மேலே அடிச்சிங்கன்னா அந்த மேலே டஸ்ட்டு மண் இல்லை குப்பைலாம் இருக்கலாம், கீழே இறங்கிடும். கீழே அடிக்கல வாட்டர் வேஸ்ட் ஆகாது, கொஞ்சம் குயிக்காக முடியுங்க. அதாவது என்னென்னா இது டூலர் கார் மட்டும் இல்லைங்க, ஒரு வீடுகள் விடலாம், ஃப்ளோர்கள் விடலாம், மொட்டை மாடிகள் விடலாம், சிம்டெக்ஸ் டேங்க் விடலாம், பாத்ரூம்கள் விடலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை வச்சுக்கலாம், மாட்டு பண்ணை வச்சுக்கலாம், ரேடியேட்டர் வாஷ் பண்ணுறீங்க, பிரிண்டிங் மிஷின் பேனல், சோலார் பேனல், ரூஃப் டாப்பு, வீட்டில் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிலாம் இருக்குங்களா க்ளீன் பண்ணுறதுக்கு, ஹாஸ்டல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் எடுத்து கூட யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எல்லா வகையான மல்டி பர்பஸ் வாட்டர் வாஷ் பண்ணுற அத்தனை வேலையை இதில் பண்ணிக்கலாங்க.
நல்லா இருக்குங்களா? ஃபஸ்ட்டு வாட்டரில் நனைச்சி விட்டோம், அப்புறம் ஃபோம் அடிச்சு விட்டோம். ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு மறுபடியும் வாட்டர் அடிச்சுன்னா வண்டி பளபளன்னு ஆகிடும். ஃபஸ்ட்டு மேலேருந்து அடிங்க, அப்போ தான் அந்த ஃபோம்லாம் கீழே இறங்கும். அதுக்கப்புறம் நம்ம கீழே அடிச்சுக்கலாங்க. அடிக்கணும் வண்டி பளபளன்னு ஆகிடுங்க. ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு போதுமான டிப்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த அசோசியேஷன் நீங்களும் வாங்கி உங்களுடைய கார் வாஷ் ஆகட்டும், அப்புறமா வீட்டை க்ளீன் பண்ணுறது ஏர் வேக்கம் ஆகட்டும், அப்புறம் வாட்டர் ஹீட்டர் ஆகட்டும், எல்லாத்தையும் வாங்கி பயனடைங்க. ஸோ இந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், மேப்பும் கொடுத்துருக்கேன். அதேபோல் நம்மளுடைய ஸ்வாட் அசோசியேட்ஸுக்கு வந்து நேர்லையும் விசிட் பண்ணி செக் பண்ணி வாங்கலாம், இல்லை ஆன்லைன் டெலிவரி வசதி என்று சொல்கிறாங்க. ஸ்வர்ணபுரியில் இருக்குது, நியூ பஸ் ஸ்டாண்டு ஆப்போசிட்லேயே கொஞ்சம் நியர்பையில் தான் பக்கத்தில் இருக்குது சேலத்தில். அதேபோல் ஈரோட்லேயும் அவங்க பிரான்ச்சஸ்லாம் இருக்குது. ஸோ எல்லா டிஸ்கிரிப்ஷனையும் அவங்க டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.